மக்களே மூணாறு ஸ்டேயில் வந்து ஏர்லி மார்னிங் வாக்கு செம்மையான பிளேஸுங்க. ஆனச்சல்ங்கிற இடத்துல தான் ஒரு ரிசார்ட்டில் ஸ்டே பண்ணியிருந்தோம். வாக்கிங் போகும்போதே இந்த வீட்டுக்கு நான் ஸ்கெட்ச் போட்டேன். அதுக்கு காரணம் அவங்க வீட்டில் இருந்த பிங்க் அண்ட் ஒயிட் டிசம்பர் பூங்க, அப்புறம் ஆரஞ்சு காஸ்மோசஸ், இந்த 3 கலெக்ஷனுமே நம்மகிட்ட இல்லை. வெக்கத்தை விட்டு கேட்டுற வேண்டியதான் அப்படின்ட்டு அங்கே டாக் இருந்துச்சு, கத்துச்சு. அதையெல்லாம் கூட கண்டுக்காமல் போய் பாவங்க அவங்க கை குழந்தையோட ஒரு பொண்ணு வந்து எடுத்து கொடுத்தாங்க. சேம் வைப்ரேஷன், ரொம்ப ஆசையாக சீட்ஸு எல்லாம் பறித்து கொடுத்தாங்க. அந்த குட்டி குழந்தை தாங்க எனக்கு கொடுத்துச்சு. அந்த குழந்தை பேர் என் பையன் பேர் ஒரே பேருங்க. எமோஷ்னலாக ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிடுச்சு. இந்த டிபோ சைனாவை பற்றி அவங்க சொன்னது தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. இந்த இத்தினூண்டு குச்சி மாதிரி தான் வச்சாங்களாம், இன்றைக்கி மரமாக வந்துருச்சான். நம்ம ஊர் அவங்க ஊர் மாதிரி நினச்சிட்டாங்க போல். சரி, இந்த டைம் சீட்ஸ்லையாவது ட்ரை பண்ணலாம். அது கொஞ்சம் சீட்ஸ் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் என்ன வேணுமெങ്കിലും எடுத்தலோ, என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. அடிச்சாம்படுற அப்பாயின்மெண்ட் ஆர்டர். இந்த ஒரு வார்த்தைக்காக தானே காத்திருந்தேன். இல்லாத 4 கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நானும் என் மருமகனும் நடையை கட்டிட்டோம் ரிசார்ட்டுக்கு. ரொம்ப ஹெல்ப்ஃபுல் மருமகன். ஆண்டி சேனலில் எப்படி போயிட்டுருக்குன்னு அப்பப்போ என்னை விசாரிக்கிற மருமகன். எல்லாத்தையும் நீட்டாக பேக் பண்ணியாச்சு. ஓவர் டு கோயம்புத்தூர். ஹாப்பி கார்டனிங்.